தமிழகத்தில் இன்றும் 26 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு 85,000 கன அடி நீர் திறந்துவிடப்படுவதால் 12 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியால் தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, திண்டுக்கல், தேனி, கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. சென்னையின் ஒரு சில இடங்களுடன் இடிமின்னலுடன் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சேலம் பகுதியில் கடந்த 3 தினங்களாக தினமும் அதிக அளவில் மழை பெய்து வருகிறது. இதனால் மழைநீர் தாழ்வான இடங்களில் தேங்கி நின்று வருகிறது. சேலம் பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் பல இடங்களில் பள்ளங்கள் தோண்டப்படும், சாக்கடைகள் அடைக்கப்பட்டும் உள்ளது. இதனால் சாக்கடை நீர், மழைநீர் எந்த வழியில் செல்வதற்கும் வழியில்லை. இதனால் வீடுகளுக்குள் மழைநீர் மற்றும் சாக்கடை நீர் புகுந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நேற்று வினாடிக்கு 50,000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. இன்று 78,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 120 அடியாக உள்ளது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 85,000 கன அடியாக உள்ளது. வரும் நீர் அப்படியே 16 கண் மதகுகள் வழியாக வெளியேற்றப்படுகிறது. இதனால் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து சேலம், நாமக்கல், ஈரோடு, திருச்சி உள்ளிட்ட 12 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு 1,10,10,000 கன அடி வரை அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.